இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஃபுல் ஹேண்ட் மிஷின் வாங்கியிருக்கிறேன். பட் ஆனால் வந்து எனது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் இல்லை. ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன மெத்தடு பண்ணியிருக்கேன். இது பாருங்க, நான் மைக்ரோமேக்ஸில் வந்து 6 kg வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து நம்ம ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ பார்த்துங்க. ஸோ வீட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் செமி ஆட்டோமேட்டிக் வாங்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணுவாங்க. பட் நான் ஃபுல்லி ஆட்டோமேஷன் வாங்கியிருக்கேன். பட் என்கிட்ட வாட்டர் டேப் இல்லை. அதுக்கு ஒரு மெத்தடு ட்ரை பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத பாருங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பக்கத்தில் என் தொட்டி வந்து வாட்டர் டேப் இல்லாதனால பக்கத்தில் என் தொட்டியில் வந்து தண்ணி ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த தொட்டியில் இருக்கிற தண்ணியை வந்து தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். தண்ணி ஊற்ற மாட்டேன், நான் மேனுவலாக ஊற்ற மாட்டேன். டேப் இல்லாதனால இது தண்ணிகளுக்கு எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து ஒரு மோட்டர் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். இது இது மோட்டர் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுதான் நான் கனெக்ட் பண்ணுற மோட்ரு. இது வந்து ஃபிஷ் மோட்டர் தொட்டிக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி மோட்ரு இது. ஸோ இந்த மோட்டரை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த இன்லெட்டுக்கு தேவையான பைப் லைன்லாம் செட் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நான் உள்ள தொட்டிக்குள்ள விட்டுட்டு கனெக்ட் பண்ணுவேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து செக் பண்ணி பார்த்தப்ப என்னன்னா, இந்த மிஷின் எப்போல்லாம் ஓடுதோ அப்போல்லாம் வந்து இந்த மோட்டரும் ஓடணும். மோட்ரு ஓடுறப்ப என்ன ஆச்சுன்னா தனி சுவிட்ச் மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுத்துடணும். ஸோ மிஷின் எப்போ தண்ணி ஏன்னா இது வந்து வாட்டர் எப்போ உள்ள இன்லெட் எடுக்கிறப்ப மறுபடியும் மோட்ரு ஆஃப் ஆயிடணும், மறுபடியும் வரப்போ ரன் ஆயிடணும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இப்போ தண்ணி உள்ளுக்குள்ளே போட்டேன், நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். இப்போ நான் கொடுத்துட்டு சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன், ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். பட் இந்த கனெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இப்போ ஆன் பண்ணால் தண்ணி வரணும். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன், இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மோட்டருக்கு தனி பவர் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தேன் சுவிட்சு. ஆனால் அது வந்து பார்த்தோம்னா அதுக்கு இது 24 அது ஓடிட்டே இருக்கிற மாதிரி பவர், அதுக்கு தனியாக மோட்டர் ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் நான் அதுக்காக இன்னொன்னும் ஐடியா என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே இதுக்குள்ளே வர்ற அந்த இன்லெட் தண்ணி எடுக்கிற அந்த ஒரு இது பேர் எஸ்எஃப் சுவிட்சுமாங்க, எஸ்எஃப் மோட்டார்னு சொல்லுவாங்க. அது பார்த்தோம்னா இந்த கனெக்ட் பண்ணி டேப் வழியாக வர்ற தண்ணியை உள்ளே இழுக்கிறதுக்கு ஒரு சின்ன மோட்டர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மோட்டரோட லைனில் போயிட்டு இந்த மோட்டரோட லைனுக்குரியதை ப்ளஸ் மைனஸை நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எப்பெல்லாம் மிஷின்ஸ் வந்து தண்ணி தேவைப்படுதோ அப்போ தான் இந்த மோட்டர் எடுக்கும். எப்பெல்லாம் தண்ணி தேவைறப்போ அந்த மோட்டர் ஆஃப் ஆயிரும். நான் இதுக்கு முன்னாடி பண்ணேன்னா இதுக்கு தனி லைன் அதுக்கு தனி லைன் கொடுத்துருந்தேன். பட் ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டேன், அந்த எஸ்எஃப் அந்த இங்கே தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த மோட்டரோட லைன்ஸ் வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அந்த வயர் தனியாக எடுத்து உள்ள இந்த மோட்ரு அந்த ஃபிஷ் மோட்டருக்குரியதில் உள்ளே போட்டேன். ஸோ அப்போ வந்து எப்போ வந்து மோட்டருக்கு பவர் ஆன் ஆகுதோ அப்போ இதே பவர் மோட்டரும் அந்த கீழே இருக்கிற எனக்கு வாட்டர் டேங்க் மோட்டருக்கு பவர் ஆன் ஆகும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.